மயிலாடுதுறையில திருவிழாலாம் முடிஞ்சிட்டுன்னு கவலையே பட வேணாம் மக்களே. ஏன்னா நம்ம மல்லிகாவோட மொபைல் திருவிழா வரப்போகுது. 90 ரூபாய்க்கு ஹெட்போன், 390 ரூபாய்க்கு நெக் பேண்ட் எல்லாம் கொடுக்க போறாங்க மக்களே. இதெல்லாம் எப்படி வாங்குறதுன்னு டீடைலா சொல்றேன். சோ வீடியோவை ஷேர் பண்ணிட்டு ஃபுல்லா பாருங்க. மயிலாடுதுறையில உள்ள மல்லிகா பர்னிச்சர்ல சூப்பரான மொபைல் திருவிழா டிசம்பர் 6-7 நடக்க போகுது. இதுல நீங்க மொபைல் லேப்டாப் வாங்குனீங்கன்னா மட்டும் போதும் 5000 ரூபாய் மதிப்புள்ள கம்ப்யூட்டர் டேபிள் இலவசமா எடுத்துக்கலாம். ஆல்சோ 43 இன்ச் ஆர் அதுக்கு மேல ஸ்மார்ட் டிவி வாங்குறவங்களுக்கு 7000 ரூபாய் ஒர்த்துள்ள டிவி ஸ்டாண்ட் ஃப்ரீயா தராங்க. லேப்டாப், டிவி, மொபைல்ஸ் அத்தனை பிராண்டும் அவைலபிளா இருக்கு மக்களே. அது கூடவே குறைஞ்ச விலையில இஎம்ஐ ஆப்ஷன்ல கூட வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம வயர்ட் ஹெட்போன் 90 ரூபாய்க்கும், நெக் பேண்ட் 390 ரூபாய்க்கும், பவர் பேங்க் 890 ரூபாய்க்கும், டைப் சி வயர்ட் ஹெட்போன் 290 ரூபாய்க்கும், ஏர்பட்ஸ் 590 ரூபாய்க்கும், ஹோம் தியேட்டர் 2990 ரூபாய்க்கும் இந்த ஒரு ஸ்பாட்ல நீங்க வாங்கிக்கலாம். நீங்க இங்க எந்த பொருள் வாங்கினாலும் சரி உங்களுக்கு ரிவார்ட் பாயிண்ட் கொடுக்குறாங்க. மல்லிகாவோட அடுத்தடுத்த ஆஃபர்ஸ் பத்தி தெரிஞ்சுக்க இவங்களோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் பேஜை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே.